உப்பு கறி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது, வாசனையாக இருக்குது. இதுக்கு எந்த மசாலையுமே சேர்க்கலை. காஞ்ச மிளகா பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறும் காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் காரம் வேணுங்கிறதுக்காக காஞ்ச மிளகாயில் அவ்வளோவா காரம் வராதுன்ட்டு பச்சை மிளகா போட்டேன். நீங்கள் வெறும் பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம், இது வெறும் காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாம். எப்படி உங்களுக்கு பிடிக்குதோ அந்த மாதிரி பண்ணுங்கள். எப்படி பார்க்கவே எவ்வளோ மிக்ஸாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே சூப்பராக இருக்குது, நல்லா வெந்துருச்சு. இப்போ மலைச்சாறு மாதிரி கொஞ்சம் புதினாவும் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்குனா செம்ம வாசனையாக இருக்கும். பார்க்கவே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்மையாக வாசனையாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.